விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா FARMTRAC 60 மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2012 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்திங்கன்னா 50 ஹெச்பி கேட்டகரி வரும். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, டுவெல் கேஜ் ஆப்ஷன் தாங்க வருது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஓடிடுச்சுங்க, மாத்திர கண்டிஷன் தான் இருக்குது. பேக் டயர் பார்த்திங்கன்னா அரை டயர் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல், பேக் டயர் வந்து ரீபட்டனு. எக்ஸ்ட்ரா பிட்டிங்ஸ்னு பார்த்திங்கன்னா பம்பரு டாப்பு இல்லைங்க. புக்கு கண்டிஷன் பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை, எஃப்சி வந்து கரண்டில் இருக்குது. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா செஞ்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 2,80,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நேரில் போனால் முன்ன பின்ன பார்த்து பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.